ஹாய் ஆல். தனியாக வாக்கிங் போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா எனக்கு செட் ஆக மாட்டேங்குதுங்க. ஒரு நாள் நடக்கிறேன், இன்னொரு நாள் கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால விட்டுறேன். வீட்டில் வேலையே ஜாஸ்தியாக இருக்கனால கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த டைமில் நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் யார் ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி, இல்லை அவங்க ரெடியாக இல்லைன்னா கூட உட்காந்து பேசி பிரெயின் வாஷ் பண்ணி வா நம்ம இவ்வளோ நேரம் நடப்போம், இவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவோன்னு சொல்லி கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணி வர வச்சிருவேங்க. இப்போவும் அதான் பண்ணியிருக்கேன். என்னோடய காலேஜ் மேட், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவளும் நானும் பக்கத்து அப்பார்ட்மெண்ட் தான். 2 பேர் சேர்ந்து 1 hour ஒர்க் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நாள் போகுதுன்னு தெரியல. ஒரு கம்பெனியோடு பண்ணும்போது அவங்கள நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணுன்னா, உங்களோட வேவ்லென்த்துக்கு அவங்க செட் ஆகுறாங்களான்னு பார்த்துக்குங்க. இன்கேஸ் செட் ஆகலை அப்படின்னாலும் உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள கொஞ்சம் சேஞ்ச் பண்ண பாருங்கள். அவங்க ஒரு நாளைக்கு அவங்களால 3000 ஸ்டெப்ஸ் தான் நடக்க முடியுது அப்படின்னா, அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஓகே, இன்றைக்கி 3000 நடந்திருக்கேன், நாளைக்கு ஒரு 4000 நட அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு காமனாக போய்ட்டு ஒரு ஜிம் சேர்றோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு மாதம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா உடம்பு பயங்கரமாக வலிக்கும். ஸோ ஒரு கம்பெனியோடு சேரும்போது நமக்காக அவங்க வராங்க, அவங்களுக்காக நம்ம போகிறோம். 2 பேரும் டீமாக பண்ணும்போது, பேசிக்கிட்டு பண்ணும்போது அது ரொம்ப ஸ்ட்ரெயின் நமக்கு உடம்புக்கு ரொம்ப தெரியாது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த வலியெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ எப்போதுமே ஆரம்பிக்கும்போது ஒரு நல்ல பார்ட்னரோடு ஆரம்பிங்க. இன்றைக்கி பார்த்தா என் ஃப்ரெண்டு தூங்கிட்டாங்க. பரவாயில்ல, நான் ஒரு 10 minutes உனக்காக நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி தான் நான் என்றைக்காவது கொஞ்சம் டிலே ஆகிட்டேன்னா எனக்காக அவள் இங்கே வெயிட் பண்ணுவாள். இந்த கில்ட்டுனாலே என்ன பண்ணுறது, அடுத்த நாள் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சீக்கிரமாக வந்துடுவோம். இந்த டைமில் கண்டிப்பாக வீட்டில் தூங்கிட்டு தாங்க இருப்பேன். இதில் இவளுக்காக என் ஃப்ரெண்டுக்காக ஒரு 10 minutes வெயிட் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஜிம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கேன். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. குக்கிங் எல்லாம் ஓவர். சரி, இந்த கார்னரை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப மெஸ்ஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஒரு 4-5 மந்த்துக்கு முன்னாடி ஹோம் சென்டர் போயிருக்கும்போது எங்கள் அம்மா இந்த கிளாஸ்வேர் வாங்கியிருந்தாங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அதுலேருந்து நான் 2 எடுத்துக்கிட்டேன். 2மே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைக்கு போனால் 399 ரூபா. இது அஜியோவில் 349 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. நீங்கள் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த ப்ராடக்ட் இந்த ஒரு ப்ராடக்ட் தாங்க. ஏன்னா மற்ற எதுவுமே நம்ம ஹோம் சென்டரில் வாங்குற மாதிரி இருக்காது. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது எனக்கு கொஞ்சம் சீப்பாக தெரிஞ்சனால இது நான் வாங்கியிருக்கேன்.
எல்லாத்தையும் நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. இந்த அஞ்சரைப்பட்டி வந்து மீஷோவில் 450 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த அவசர சமையல் செய்கிறவங்களுக்குலாம் இந்த அஞ்சரைப்பட்டி கண்டிப்பாக சரிப்பட்டு வராதுங்க. ஏன்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு பொருள் கடுகு எடுத்திங்கன்னா 4 கடுகு போய் அந்த மஞ்சத்தூளில் விழுந்துடும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு வேணால் இது ஒர்க் அவுட் ஆகும். அது மாதிரி இதில் வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த 9 இதுவுமே அப்படியே ஸ்டிக்காகி இருக்குங்க. அது எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு இதை வந்து லூஸ் விட்டுருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம வந்து எந்த பொருள் வேணுமோ, இப்போ மஞ்சத்தூள் வேணுனா அதை எடுத்து நம்ம போடலாம். இப்போ கடுகு வேணால் அதை மட்டும் எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வேணும்னா மொத்தமாக தான் தூக்கணும். மொத்தமாக அஞ்சரைப்பட்டியை தூக்கிட்டு போய் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். நான் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி அரிசி மாவில் போட்டு வச்சுருவேங்க. இதுதான் நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறது. நான் இந்த பவுடர் ஃபார்மில் இருக்க பெருங்காயத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன். இதுதான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாக்ஸ் கூடயே எனக்கு இந்த உடன் ஸ்பூன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. பட் இது யூஸே இல்லை. ஏன்னா அதில் எடுத்த கம்ஃபர்டபுளாக அந்த அளவுக்கு எடுக்க வராது. இதுனா நிறைய அப்படி அழகாக எடுக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி இருந்தால் மாற்றிக்குங்க. இந்த உடன் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் பொருள் வருது. இன்னொன்று அவசரத்தில் நம்ம வந்து கடுகு போட்டோம் உளுந்து எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுக்க வராது உடனில். இந்த மாதிரி கரண்டி வந்து டக்குன்னு உள்ளே போகுது. அது மாதிரி இந்த உடன் பாக்ஸை நீங்கள் வாஷ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க. டக்குன்னு கையோடு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து காய வச்சிடணும். இந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கியிருந்தேன். இதுவும் இந்த சைட் ரேக் மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி. பட் எனக்கு அந்த சில்வர் கலரில் இருந்தது பிடிக்காதனால நான் ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கணும். இந்த மாதிரி கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் ஒயிட் லுக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இந்த ஸ்டாண்ட்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலர் கலராக இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கிச்சன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க, கபோர்ட் ஒர்க்கு. அதில் கிடச்ச குட்டி குட்டி பீசஸ்லாம் வந்து இந்த ஹைட்டுக்காக நான் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வுட் ஃபினிஷ் இருக்கிறனால எனக்கு பிடிக்கல. அதனால தான் இந்த எல்லோ கலர் டிசைன்லாம் பண்ணியிருப்பேன். அவ்வளோதாங்க. இதாங்க ஃபைனல் லுக்கு. கிச்சன் கவுண்டர் டாப்புடைய ஒன் ஆஃப் த சைடு தான் இது. அவ்வளோதாங்க, எண்ட் ஆஃப் த வீடியோ வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.